Welcome to Advay Traders. ஒரு ஃபேமஸ் கோட் இருக்குங்க, அதாவது டோன்ட் ஜட்ஜ் அ புக் பை இட்ஸ் கவர். இந்த வெளியே பாருங்க, இதோட சைஸை பார்த்து நீங்கள் குறைச்சிட போட்டிருப்பீங்க. இதோட பேர் வந்து சோட்டா ஃபேன்சிங்க. என்னடா சோட்டா ஃபேன்சி தான், நான் இதுக்கு போய் இவ்வளோ பில்டப்னு நினைக்காதீங்க. இதோட பவர் அல்டிமேட்டாக இருக்குங்க. இதில் வந்து உங்களுக்கு 5+ வெரைட்டிஸ் வரும். அதாவது இதில் ஒவ்வொரு பீஸுக்கும் ஒவ்வொரு யூனிக் கலர் கொடுத்து வச்சுருக்காங்க. இது வந்து 1 போஸ்ட் வரைக்கும் ஹைட் போகுங்கிறாங்க. இதையுமே நீங்கள் நம்ம அட்வை ட்ரேடர்ஸ் சிவகாசியில் ஹோல்சேலாகவும் ஆர்டர் பண்ணிக்கலாம், ரீட்டைலையும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் கேட்குற ஆர்டர்ஸை நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் அட்வை ட்ரேடர்ஸ் சிவகாசியில். வேகமாக ஆர்டர் பண்ணுங்கள் அண்ட் ஆஃபர் க்ளோசஸ் சூன். அண்ட் இதே மாதிரி நிறைய தரமான பொருட்களை சிறந்த விலையில் நம்ம அட்வை ட்ரேடர்ஸில் கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ சப்ஸ்கிரைப் டு அட்வை ட்ரேடர்ஸ்.